வணக்கம், ரோக்நாதன் பேசுகிறேன். இந்த பதிவில் சில்லரில் பயன்படுத்துகிற ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர்ஸ் சில்லரில் எப்படி வேலை செய்யுது இந்த பதிவில் பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். சில்லரில் பார்த்தோம் அப்படின்னாக்கா செக்ஷன் ப்ரெஷரு, டிஸ்சார்ஜ் ப்ரெஷர், ஆயில் ப்ரெஷர், இந்த ப்ரெஷரை எல்லாம் மெஷர் பண்ணி பிஎல்சிக்கு கம்யூனிகேட் பண்ணுறது தான் இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர்ஸோட வேலை. நம்ம ஆர்என்டிசி சிஸ்டத்தில் கேஜஸ் பயன்படுத்தணும், கூடவே மெக்கானிக்கல் சுவிட்சு பயன்படுத்தணும். இப்போது ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர்ஸ் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர்ஸ் சில்லர்ஸில் மட்டும் இல்லை, ஒரு சில ஸ்பெஷல் ஆர்என்டிசி யூனிட்லேயும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர்ஸ்லேருந்து வர சிக்னல் மூலிமா பிஎல்சியில் ப்ரெஷரையும் டெம்பரேச்சரையும் நம்ம பார்த்துக்க முடியும். இங்கே ப்ரெஷர் கரஸ்பாண்டிங் டெம்பரேச்சரை, இந்த கரஸ்பாண்டிங் டெம்பரேச்சரை பிஎல்சியில் ஆல்ரெடி ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இது பிஎம்எஸ் சிஸ்டத்தோட கனெக்ட் ஆகிருக்கிறதுனால நம்ம சில்லர்லேயும் ரீடிங் பார்த்துக்க முடியும். ஸோ அதே மாதிரி சிஸ்டத்துலேயும் நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். இந்த பிஎல்சி ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர்லேருந்து வர சிக்னலை மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பிஎல்சி ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர்லேருந்து வர சிக்னலை மானிட்டர் பண்ணோம். ஸோ சேஃப்டி லிமிட்டு இருக்கும்பொழுது சில்லர் இயங்கிறதுக்கு அலோவ் பண்ணோம். சேஃப்டி லிமிட்டை தாண்டும்பொழுது சில்லரை ஆஃப் பண்ணோம். ஸோ இதன் மூலிமா நம்ம மேன் பவர் தேவையில்லை, நம்ம சில்லர்கிட்ட இருந்து மானிட்டர் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ இந்த வேலையை இந்த பிஎல்சியை செஞ்சுக்கும். ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர் என்றால் என்ன? ஒரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியை இன்னொரு ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுற ப்ராசஸ் பேர் தான் டிரான்ஸ்டியூசர். இங்கே நம்ம ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசரில் ப்ரெஷரை எலக்ட்ரிக்கல் சிக்னலாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. ஸோ அதனால தான் நம்ம பயன்படுத்துகிற ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசருக்கு பேர் வந்தது. இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசரில் என்னென்ன பாகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு டயாஃப்ரம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கிறிஸ்டல் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் இருக்குது. ஸோ இதுதான் இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசரில் முக்கியமான பாகங்கள். இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர் பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசரை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதே மாதிரி ஆர்என்டிசி துறையில் மட்டும் இல்லாமல் மற்ற துறையிலையும் இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர் பயன்படுத்துகிறாங்க. இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்ப்போம். இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர் லைனில் இருக்கிற ப்ரெஷருக்கு தகுந்த மாதிரி அதிர்வாகுது. ஸோ இந்த டயாஃப்ராமோட கனெக்ட் ஆகிருக்கிற கிறிஸ்டலும் சிதைவடையுது. இந்த சிதைவினால் இந்த கிறிஸ்டலில் எலக்ட்ரிக்கல் சார்ஜ் உருவாகுது. இந்த சார்ஜ் தான் சிக்னலாக நமக்கு பிஎல்சிக்கு போகுது. ஸோ பிஎல்சி என்ன பண்ணுன்னா, ஸோ இப்போ இதில் வர சிக்னலுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷரை அங்கே நம்ம டிஸ்பிளேலையோ இல்லை சிஸ்டத்துலேயோ நம்ம எடுத்துக்கலாம். இந்த ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர் பார்த்தோம் அப்படின்னாக்கா மிகவும் அக்யூரேசியாக அளக்கக்கூடியது. ஸோ அதே மாதிரி சீக்கிரம் கெட்டு போகாது. என்ன, காசு தான் கொஞ்சம் கூட. இப்போது முன்ன பார்த்த மாதிரி வெவ்வேறு விதமான டிரான்ஸ்டியூசரை கம்பெனி தயாரிக்கிறாங்க. ஸோ அதோட அவுட்புட்டையும் மாற்றிக்கிறாங்க. ஸோ இதை பார்க்குறதுக்காக 2 டிரான்ஸ்டியூசரை எடுத்து ஸோ அதோட ஸ்பெசிஃபிகேஷனை பார்ப்போம். நாங்கள் எடுத்துருக்கிற டிரான்ஸ்டியூசர் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்காக தான், ப்ளஸ் உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக தான். இதே டிரான்ஸ்டியூசரை தான் சில்லரில் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படின்றது கிடையாது. ஒவ்வொரு கம்பெனியும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்டியூசர் பயன்படுத்தியிருக்கலாம். ஜான்சன் கண்ட்ரோலோட ப்ரெஷர் டிரான்ஸ்டியூசர் ஒன்று பார்ப்போம். ஸோ அதோட ஸ்பெசிஃபிகேஷனை பார்ப்போம். ஸோ இப்போ இதில் ரேஞ்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா 0லேருந்து 500 PSIG. அடுத்தது மேக்சிமம் ஆப்ரேட்டிங் ப்ரெஷர் பார்த்தோம் அப்படின்னாக்கா 500 PSIG. ஸோ இப்போ இது 500 PSIG இருக்கிறதுனால ஸோ இப்போ இது டிஸ்சார்ஜ் சென்சார். ஸோ அதே மாதிரி இன்புட் வோல்ட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா 5 வோல்ட்டு டிசி. அவுட்புட் வோல்ட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா 0.5 முதல் 4.5
வோல்ட் டிசி வரைக்கும் இருக்கும். அடுத்து கேரியர் டிரான்ஸ்டியூசரை பார்ப்போம். சப்ளை வோல்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்கா 18 to 30 வோல்ட் டிசி. ஸோ அதே மாதிரி சப்ளை கரண்ட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா 25 மில்லி ஆம்ஸு. அவுட்புட் சிக்னல் பார்த்தோம் அப்படின்னாக்கா 4 to 20 மில்லி ஆம்ஸு. முன்னாடி பார்த்த ஜான்சன் கண்ட்ரோலில் சிக்னல் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அவுட்புட் பார்த்தோம் அப்படின்னாக்கா வோல்ட்டாக எடுத்துக்கிறாங்க. இங்கே கேரியர் டிரான்ஸ்டியூசரில் பார்த்தோம் அப்படின்னாக்கா மில்லி ஆம்ஸாக எடுத்துக்கிறாங்க. ஸோ இப்போ இது எப்படி எடுத்தாலும் பிஎல்சியில் இவங்க மாடிஃபிகேஷன் பண்ணிக்கிறாங்க. ஒயரிங் பற்றி பார்ப்போம். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு 2 பவர் சப்ளை, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா சிக்னல். இந்த டிரான்ஸ்டியூசர் பார்த்தோம் அப்படின்னாக்கா மற்ற கேஜஸை கம்பேர் பண்ணும்போது மிகவும் அக்யூரேசியாக நமக்கு ரீடிங் வரும். ஸோ அதே மாதிரி இதில் என்னென்ன ப்ராப்ளங்கள் வரும் அப்படின்னு பார்த்தா, இந்த டிரான்ஸ்டியூசர் சீக்கிரம் கெட்டு போகாது. இதில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. என்ன, காசு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். டிரான்ஸ்டியூசருக்கும் சில்லர் பிஎல்சிக்கும் கனெக்ட் பண்ணியிருக்கிற இந்த கேபிள் பார்த்தோம் அப்படின்னாக்கா சில்லர் இயங்கும் பொழுது ஏற்படுற வைப்ரேஷனில் ஏதாவது ஒரு பார்ட்டில் பட்டு இங்கே கட் ஆகிறதுக்கு, அதாவது வைப்ரேஷனால கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதே மாதிரி இதோட கனெக்ஷன்ல எங்கேயாவது லூஸ் கனெக்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை மட்டும் நம்ம கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி ரெக்டிஃபிகேஷன் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த மாதிரியான சமயத்தில் கனெக்ட் பண்ணியிருக்கிற கேபிளில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தது அப்படின்னாக்கா நமக்கு சில்லரில் பார்த்தோம் அப்படின்னாக்கா 0 PSI காமிக்கும். ஸோ அதாவது இந்த டிரான்ஸ்டியூசர் ஒர்க் பண்ணாத மாதிரியே காமிக்கும். ஸோ இப்போ இந்த லைனை நம்ம ட்ரேஸ் அவுட் பண்ணி எந்த இடத்துல ப்ராப்ளம் இருக்குதோ அதை ரெக்டிஃபிகேஷன் பண்ணுறது நல்லது. ஸோ அதே மாதிரி இந்த கேபிளில் நம்ம ஜாயின் பண்ணும்பொழுது மிகவும் கவனமாக கனெக்ட் பண்ணணும். முடிஞ்சதுன்னா நம்ம சால்ட்ரிங் பண்ணி கனெக்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இது கம்யூனிகேஷன் கேபிளாகவும் இருக்கும். ஸோ அப்போது நம்ம ஜாயின் பண்ணும்பொழுது ப்ராப்பராக ஜாயின் பண்ணலை அப்படின்னாக்கா இப்போ நமக்கு கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரும். ஸோ அதாவது நம்ம ப்ரெஷரு ரீடிங்கில் நமக்கு ஏற்றத்தாழ்வுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணி ஆகணும் அப்படின்ற சமயத்தில் சால்ட்ரிங் பண்ணி ப்ராப்பராக நம்ம கனெக்ட் பண்ணும்பொழுது அதே மாதிரி கனெக்ஷன்லாம் ஒரு வாட்டி பக்காவாக செக் பண்ணும்பொழுது இப்போ இந்த மாதிரியான ஃபால்ட்டுகளை நம்ம தவிர்க்கலாம். இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறையா மேனிஃபோல்டு கேஜஸ் எல்லாமே இந்த டிரான்ஸ்டியூசர் பேசிஸில் நிறையா வந்துருச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் ஷேர் and subscribe.